எங்கள் அம்மா துணி துவைக்க சொன்னாங்க, வாங்க போய் துணி துவைக்க. அமுக்கு டுமுக்கு அம்மா டுமா டுபுக்கிட்டுப்பா டுபுக்கிட்டுப்பா. ஃபஸ்ட்டு துணி போடணும். ஒரு துணியை தூக்கி மிஷினுக்குள்ளார போடுவோம். அமுக்கு டுமுக்கு அம்மா டுமா டுபுக்கிட்டுப்பா டுபுக்கிட்டுப்பா. போட்டிருக்க ஜட்டி அப்படியே அதுக்குள்ளார போட்டுருணும். போட்டிருக்க ஜட்டியை கழட்டி அதுக்குள்ளார போடணும். துணி போடணும். லிக்விட் டப்பாவை அப்படியே போட்டுடணும். ஃபஸ்ட்டு அப்புறம் மூடி வைக்கணும். சுவிட்ச் ஆன் பண்ணணும். வெளியே போகுது, ஓடி போயிடலாம். ஹாய்.